பாருங்கள் நீங்கள் என்ன பச்சை பட்டாணி கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் பச்சை பட்டாணி எடுத்து நம்ம உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம எது எப்படி கூட்டு செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப சத்தான கூட்டு. பாருங்கள் இந்த கூட்டு வந்து என்னென்ன மசாலா போடுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் ஜீரகம் நம்ம அரைச்சி மசாலா ஊற்றணும். நம்ம தேங்காய் எடுத்துடலாம். பாருங்கள் ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் ஜீரகம் முந்திரி பருப்பு 10 முந்திரி பருப்பு எடுத்து நம்ம இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். பாருங்கள் தேங்காய் ஜீரகம் முந்திரி பருப்பு மசாலா அரைச்சிடலாம். இந்த மசாலா நம்ம பட்டாணியோடு சேர்த்துக்கலாம். பட்டாணி கூட்டு நம்ம குக்கில் வைக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். கூட கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கூட பட்டாணி சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையானது. அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கூட நம்ம மிளகா பொடி ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள் அரைச்சி தேங்காய் ஜீரகம் முந்திரி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு 4 விசில் விட்டால் போதும். நமக்கு பட்டாணி கூட்டு ரெடி ஆகும். அதுக்கு ஒரு நினைலாம் பாருங்க பட்டாணி பொரிக்க ரெடி ஆகிடுச்சு கூட்டு. பாருங்க கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம இதை வந்து வற்ற வச்சுக்கலாம். நம்ம கூட்டு ரெடி ஆகிடும். கட்டி வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் நமக்கு சுவையான பட்டாணி கூட்டு ரெடி ஆச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணி உங்களுடைய உங்களுக்கு வரும். நல்லா சாப்பிடுங்க, நன்றி. வணக்கம்.